வணக்கம் மக்களே, வெல்கம் டு டினாஸ் டைரிஸ். இன்றைக்கி நான் உங்களுக்கு 2 அழகானது காமிக்க போகிறேன். ஒன்று ஒரு மலை காமிக்க போகிறேன், அதுக்கப்புறமா ஒரு ஃபால்ஸ் காமிக்க போகிறேன். இது உங்களுக்கு தெரிகிறது தான் சிட்டாறு டேமு. மார்த்தாண்டத்தில் இருந்து, கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் இருக்குது. மார்த்தாண்டத்தில் இருந்து 22 கிலோமீட்டர், புரியுதா? நாகர்கோவிலில் இருந்து 44 கிலோமீட்டர், திருவனந்தபுரத்துலேருந்து 50 கிலோமீட்டர். ஓகே, இதுக்கு ட்ரெயினில் வரணுன்னா குளுத்துறை வெஸ்ட்டு தான் அந்த ஸ்டாப்பிங்கில் இறங்கிட்டு கணபதிக்கல், கட்டுவா, பேனு, இந்த மாதிரி ஆறுகாணி, இந்த மாதிரி பஸ்ஸில் போய்க்கலாம். பஸ்ஸில் தான் நீங்கள் இல்லைன்னா பைக்கு. அப்போ தான் ஒரு அழகான ஒரு இயற்கை காட்சியை நீங்கள் பார்க்க முடியும். இப்படி தான் ஃபுல் அந்த ரோட்லோடையே போகும்போது இயற்கையை ரசிக்கிறவங்க இந்த ரோட்லேயே போயிட்டே இருங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப மழை பெய்கிற டைமில் போனால் இந்த தண்ணி ஃபுல்லாக ரோட்டில் வந்துடும். பைக்கில், காரில் எல்லாம் போக முடியாது. அந்த டைமில் பஸ்ஸை கூட பிளாக் பண்ணிவிடுவாங்க, தெரிஞ்சுக்கோங்க. அந்த போகிற வழி ஃபுல்லாக நான் கண்டு கழித்த அழகான காட்சிகள். இது ஒரு கோயில். இதுவும் நான் போகும்போது ஓகே ஸ்டாப்பில் இறங்கிட்டேன். மருதம்பாறை ஸ்டாப்பில் இறங்கி ரைட் சைடு நடந்து வந்தேன். அப்போ எனக்கு கண்ணில் பட்டதான் இந்த பாறை. ஓகே, இந்த மலை ஏறிட்டு பாறை மேலே நல்லா இருக்கும். நான் முன்னாடி போயிருக்கேன் ஒரு டைம். சரி, போயிட்டு இங்கே ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். இந்த வழியெல்லாம் கொஞ்சம் முடசலாக இருக்கும், கேர்ஃபுல்லாக போகணும். சறுக்கெல்லாம் விழுந்துருவோம், ஓகேவா? மெதுவாக ஏறி போகணும். மேலே வந்து மலைப்பாம்பெல்லாம் கூட இருக்கும். நான் ஒரு டைம் பார்த்துருக்கேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம மெதுவாக மலை ஏறலாம். இப்படி தான் மெதுவாக சேஃபாக கேர்ஃபுல்லாக ஏறணும். நிறைய வழுக்கலான பாறைகளெல்லாம் இருக்கும், ஆனால் ரொம்ப எல்லாம் அடிபடாது விழுந்தா. ஓகே, வாங்க மெதுவாக ஏறிக்கலாம். போகின்ற வழியில் வந்து முள் குத்தும். இந்த ஒரு ட்ரெஸ்ஸில் எல்லாம் முள் குத்திட்டு இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதெல்லாம் கேர்ஃபுல்லாக போகணும். ஒரு அட்டை, பிளட்டை எல்லாம் உறிஞ்செடுக்கிற ஒரு அட்டை கூட போகிற வழி ஃபுல்லாக எடுக்கும். அதனால் பார்த்து நம்ம தான் மெதுவாக போகணும், சரியா? ஓகே, உங்களுக்கு இப்போ நான் ஒரு அழகான ஒரு இயற்கை காட்சியை காட்டித்தர போகிறேன். நீங்கள் கண்டுகளியுங்கள். ஓகே, இங்கேருந்து பார்த்தா புதுசாக கட்டியிருக்கிற குச்சிப்பாடு காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் தெரியும். காற்று தான் காற்று, அப்படி ஒரு காற்று. ஒரு சமாதானம்னா அப்படி ஒரு சமாதானம். மனம் போல் வாழ்க்கை மாதிரி மேலே ஏறினாலே இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லா பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போனால் இந்த மாதிரி இடத்துல சேர்ந்து உட்காந்து ஃபோட்டோ எடுத்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அங்கேயே தூங்கிட்டு அப்புறம் பொறுமையாக கூட வீட்டுக்கு வரலாம். ஒரு அவசரமே இல்லை. உங்களை யாரும் எதுவும் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் 0 பட்ஜெட். இப்படி ஒரு அழகான காட்சியை உங்களுக்கு நான் காட்டித் தருகிறேன், பாருங்கள். இதுதான் அந்த வியூ. ஒரு சென்டரில் ஒரு பாறை. இப்படி தான் பகல் டைமெல்லாம் நல்லா இருக்கும். நைட்டு ரொம்ப டேஞ்சரஸ். இங்கே நிறைய வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் வந்துடும் இதுக்குள்ளாடி. அங்கே தெரிகிறது தான் ஒரு சின்ன பாறை. நம்மளுக்கு விருப்பம் போல் ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கலாம். எதுவுமே யாரும் கேட்க மாட்டாங்க, கற்றலாம். பார்த்துக்கோங்க நீங்களே. ஆனால் மேலே போயிட்டு குரூப்பாக உட்காந்து தண்ணி மட்டும் அடிக்கக்கூடாது. யாராவது அந்த லோக்கல் உள்ளவங்க பார்த்தா கம்பெடுத்து விரட்டி விட்டுட்டு போலீஸில் பிடிச்சி விட்ருவாங்க. ஓகே, அது பார்த்து முடிஞ்சதும் நான் இப்போ எங்கே போகிறேன்? நான் நடந்து நான் இப்போ ஒரு ஃபால்ஸ் போக போகிறேன். இதுக்கு பேர் தான் நெட்டை. எனக்கு மொபைலில் இருக்கிற கிளாரிட்டி அளவு தான் எடுத்தேன். ஆனால் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக நல்ல கேமரா லைக் தட் எடுத்துகிட்டு போங்க. இந்த ரோட்லலாம் யாருமே இருக்காது, ஒரு அமைதியாக இருக்கலாம், நடந்தே போகலாம், டிராஃபிக் இருக்காது. இப்போ காமிப்போம் பாருங்கள். ரோட்லேயே போனால் அப்படியே கொஞ்சம் நிறைய தூரம் நடக்கணும். ஆனால் இப்படியே போனால் ஷார்ட்கட்லேயே இந்த வேலி தாண்டி போனால் போயிடலாம், சீக்கிரமாக போயிடலாம் அந்த நான் ரீச் ஆகுற பிளேஸ்க்கு. சரி வாங்க, இயற்கை காற்றினை சுவாசித்து மெதுவாக நடந்து போகலாம். போகிற வழியில் விருப்பம் போல் எவ்வளோ வேணால் ஃபன் பண்ணிக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம். எவ்வளோதான் அங்கே ஃபோட்டோ எடுத்தினாதான் யாரும் எதுவும் கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்களே பாருங்க, நான் போகிற வழியில் அப்படியே ஃபன் பண்ணிவிட்டு நானே ஜாலியாக மனம் போல் வாழ்க்கை மாதிரி ஒரு அழகான பறவை போல, பட்டாம்பூச்சி போல நடந்து கொண்டே போகிறேன். போகின்ற வழியில் நான் இப்போ உங்களுக்கு இனிப்போ வரும் நம்மளோட ஃபேவரட் டெஸ்டினேஷன். இனிப்போ வரும், சீக்கிரமாக வரும். ஓகே, கொஞ்சம் கிட்டக்கா வந்துட்டோம்.
இந்த ஸ்பாட்டு தான் வந்து மலையாள மூவி கோல்டு கேஸ்ன்ற ஒரு மூவியில் இந்த இடம்லாம் வந்திருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அழகான தண்ணி. இயற்கையே ஒரு அழகு தாங்க. எத்தனை யுகம் கடந்தாலும் அழியா வரம் பெற்ற இறைவனின் ஒரு அற்புதமான படைப்பு தாங்க இந்த இயற்கை. இந்த தண்ணீரை கண்டதும் என் மனதில் எத்தனை அழகு, எத்தனை மகிழ்ச்சி. இந்த ஒரு தருணமே என்னுடைய வாழ்வு முடிந்தால் கூட நான் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இவ்வளோ ஒரு இயற்கை அழகு பார்க்குறதுக்கு தான் கடவுள் என்னை படைச்சாருன்னு நினைக்கிறேன். தண்ணி இங்கேருந்து தான் அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. இது மட்டும் இல்லை, நம்ம இப்படியே நடந்து கூட போய்க்கலாம். கேர்ஃபுல்லாக நடந்து போகணும். வாங்க அப்படியே நடந்து போன ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல் சீனரி வரும். அதுதாங்க மாசாக இருக்கும். இயற்கையே ஒரு இறைவனோட பரிசு தாங்க. நம்ம வருங்கால நம்முடைய தலைமுறைக்காக விட்டு கொடுக்குற ஒரு இயற்கை தான் இந்த ஒரு இதே நம்ம அழிச்சு விட்டோம்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம செய்யக்கூடிய துரோகம் அது. இப்படி தான் போயிட்டே இருக்கும்போது இந்த ஒரு அழகான இந்த காட்சியை பார்ப்பதற்கு கண்கள், 2 கண்கள் பத்தாது. இந்த இயற்கை கிட்டேயே பிடிச்சது எனக்கு ஒன்றுதாங்க. ஏழை பணக்காரன் என்று பாரபட்சம் இல்லாமலே அது எல்லாருக்கும் திரும்ப கொடுத்துரும். அதை பாட்டுக்கு அதை நம்ம விட்டு விட்டோம்னா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. நம்ம இந்த இயற்கை வளங்களை அழிக்க போய் தான் நம்ம அதனால ரொம்ப கஷ்டப்படுறோம். பாருங்க, இந்த வழி இருக்குல்ல, அப்படியே போனால் சிவலோகம் போகும். ரொம்ப ஒரு அமைதியான இடம். மனசில் என்ன கவலைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் நம்ம ஒரு பைக் நடந்து கூட போய்க்கலாம். மெதுவாக நடந்து போகும்போது இந்த அழகான இயற்கை காட்சி பார்த்துட்டு மனசு ரொம்ப மெதுவாக இருக்கும். பாருங்கள் மக்களே, உங்களுக்கு நான் எவ்வளோ ஒரு அழகான இடத்தை காமிக்கிறேன் என்று. அப்படிதான் இந்த ரோடு ஃபுல்லாக போயிட்டே இருக்கணும். அழகான காட்சிகள் எல்லாம் வரும். எவ்வளோ நேரம் தான் அப்படியே போயிட்டே இருக்கிறது. சரி, இனி தண்ணியில் கால் நினைக்காமல் போனால் எப்படி இருக்கும்? சரி, தண்ணியில் எல்லாம் நனைஞ்சு. ஆனால் இங்கே தண்ணியில் நம்ம விழுந்தா நம்ம அசிங்கப்படுவோம். அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. காசு கூட கொடுக்க வேண்டாம், ஃப்ரீ தான். எவ்வளோ நேரம் வேணாலும் குளிச்சுக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக கூட குளிச்சுக்கலாம். உங்களை யாரும் எதுவும் கேட்கவே மாட்டாங்க. நம்ம ஃபால்ஸ் டூரிஸ்ட் ஸ்பாட்டில் போயிட்டு காசு கொடுத்து அவ்வளோ நேரம், ரொம்ப நேரம் எல்லாம் கூட அங்கே நிற்க முடியாது. இந்த மாதிரி ஒரு அமைதியான இடத்துல வந்து மனம் போல் இருந்து ஜாலியாக இருந்து ஹாப்பியாக இருந்து உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ண யாருமே இருக்காது. ரொம்ப அழகான பகுதி இது. நீங்கள் குடும்பத்தோடு வரணும். இந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்து நல்லா என்ஜாய் பண்ணணும். ஃபோட்டோஷூட் பண்ணணும். ஒரு பெஸ்ட் பிளேஸ். இயற்கையாக அழிக்காதீங்க. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் வரணும்னு நானும் ஆசைப்பட்றேன். நாம் எது செய்கிறோமோ திரும்ப நாம் அதை பெற்றுக்கொள்வோம் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்து விடாதீர்கள்.